இது நம்ம வந்து பிரேமரில் காப்பர் வைண்டிங் பண்ணியிருக்கிறோம். இது காப்பர் உங்களுக்கு வந்துட்டு க்ளீனாக பாருங்கள். எல்லா வீடியோவிலும் ஏற்கனவே நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம், நம்ம வீடியோலேயே காட்டியிருக்கிறோம். இந்த காப்பர் பாபின் எல்லாமே எதுக்கு நாங்கள் ஒரு வாட்டி வீடியோவில் காட்டுறோன்னா, இன்னமும் வந்து 100% காப்பர்ன்றது ஒரு கேள்வி இருக்குது. நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ புரிய வச்சுட்டு தான் இருக்கிறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ இது 8 ஆம்பியர் இது. இந்த இப்போ காப்பர் உள்ள வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து நம்ம அதேமாதிரி வந்து இது வந்து சிஎம்சி மிஷினில் நம்ம வைண்ட் பண்ணுறதால இந்த ஒயரு வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ டைட்னஸ் வருதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு காயிலுடைய தரம் வந்து அதிகமாக உழைக்கும். அதுதான் நம்ம வந்து அந்தமாரி மிஷினு இப்போ காஸ்ட்லியான மிஷின் வாங்கி வைண்ட் பண்ணி நம்ம கொடுத்துன்னுக்குறோம். நம்ம கை வைண்டிங் பண்ணுறதுக்கும் மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்படி தான் ஒரு காயிலும் நாங்கள் வந்துட்டு அவ்வளோ தரத்தில் கொடுக்குறோம். எல்லாருக்கும் தெரியுன்றக்கோசம் தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதெல்லாம் வணக்கம். லைக் பவர் எலக்ட்ரானிக்ஸ். நம்ம ப்ராடக்ட் வந்து அமேசானில் சேல்ஸ் ஆகிட்டுருக்குது. வேணுன்ற நண்பர்கள் அமேசானில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமேசானுடைய லிங்க்கும் நம்ம வெப்சைட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். அப்புறமா வந்து நம்ம லைக் பவர் ஆடியோன்ட்டு ஒரு சேனல் இருக்குது, அதனுடைய சேனலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். நிறைய நண்பர்கள் வந்து அதனால் அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கல. ஏன் காரணம் என்னென்னா, இதுக்கு மேலே அந்த வீடியோவில் தான் நம்ம வந்து சாங்ஸோ இந்த டெஸ்ட் வீடியோலாம் வந்து அதில் தான் போட முடியும். ஏன்னா இந்த சேனலில் நம்ம போட்டோம்னா உடனே காப்பிரைட்டு காட்டிடுது. சும்மா ஒரு 6 செகண்ட் போட்டால் கூட காப்பிரைட் வருது. அதனால் இதுக்கு மேலே நம்ம வந்து ஆடியோ டெஸ்ட்டோ நம்ம வந்து எதனா ஒரு சவுண்ட் எஃபெக்ட் நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாத்தையும் வந்து நான் டெஸ்ட் பண்ணி காட்டினேன்னா அந்த சேனலில் தான் என்னால் போட முடியும். இந்த சேனலில் போடுறதுக்கு ஆகாது. அதனால் அந்த சேனலும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். வேணுன்ற நண்பர்கள் அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக அதில் வந்து டெஸ்ட் வீடியோ போடுவோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குன்றது தெரியும். நம்மளது வந்து இன்னொரு கம்பெனி வந்து எல்பிடி காயில் இருக்குது, அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். இது வந்து நம்மளது வந்து இன்னொரு எல்பிடின்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் தான். இதுவும் 100% க்யூர் காப்பர் தான். இது வந்துட்டு நம்ம வந்து ஒரே ஊரில் 2 பேருக்கு கொடுக்க முடியாத காரணத்தால் வேணுன்றதால நான் வந்து லைக் பவர் ஒருத்தருக்கும் எல்பிடி